ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நிலாச்சோறு அண்ட் ட்ரெண்டி டச். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சுவையான ஹெல்தியான சுண்டைக்காய் புளிக்குழம்பு. இதில் கூடவே உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்கேன், எப்படி டேஸ்ட்டாக செய்கிறது அப்படின்ற டிப்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சுவையான சுண்டைக்காய் புளிக்குழம்பு. இந்த சுண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யறது வாங்க பார்க்கலாம். ஒரு கெட்டியான கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் கடுகு, வெந்தயம், ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வெங்காயம், நசுக்கி வச்சிருக்கிற சுண்டைக்காய், பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வணக்கி விட்டுக்குங்க. அதில் 3 தக்காளியை மிக்சியில் அடித்து ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா வணக்கி விட்டுக்குங்க. இது எண்ணெய் ரிட்டர்ன் வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கணும். அதுக்கப்புறமா புளி தண்ணியில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, அவ்வளோதாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வரமிளகாய் பொடி ஆட் பண்ணி இந்த எண்ணெய் நல்லா ரிட்டர்ன் வந்த உடனே இந்த புளி தண்ணியை அதில் ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து கொஞ்சம் சுண்டி வரும்போது 1 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, வறுத்து நுணுக்கின ஜீரகப்பொடியை ஆட் பண்ணியாச்சு. ஸோ அந்த வறுத்து நுணுக்கின ஜீரகப்பொடியை ஆட் பண்ணிட்டோன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அந்த வாசனை. இப்போது இது நல்லா சுண்டி வந்துருச்சு. இதை நான் வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த புளிக்குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த சுண்டைக்காய் சீசன் அப்போ கண்டிப்பாக சுண்டைக்காய் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இதை வீட்டில் செஞ்சு கொடுங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய வயிற்றில் இருக்கிற தேவையில்லாத அழுக்குகள் எல்லாத்தையுமே இது வந்து எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ கண்டிப்பாக இது வந்து நம்ம வாரத்துலேயோ இல்லை மாதத்துலையோ ஒரு 2 நாளோ நம்ம கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கணும். இந்த பாவக்காய், சுண்டைக்காய்லாம் நம்ம அவ்வளோவா சேர்த்துக்கிறதுல உணவில் கண்டிப்பாக இது எல்லாமே நம்ம இந்த அறுசுவையில் இந்த டேஸ்ட்டும் கண்டிப்பாக உண்டு இல்லைங்களா? கண்டிப்பாக நீங்கள் இந்த டேஸ்ட்டை மிஸ் பண்ணாமல் செஞ்சு அதையும் எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறது அப்படின்றத என்னோடய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. For more videos, do subscribe. Nilachoro. Don't forget like, share and comment. Thank you friends. Bye bye.